கிச்சன். நான் இன்னைக்கு பாப்பூஸ் கிச்சன்ல சிக்கன் வறுவல் செய்ய போறேன். இந்த சிக்கன் வறுவல் எப்படி செய்யறங்கறத பத்தி நாம இப்ப பார்க்கலாம். சிக்கன் வறுவலுக்கு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடான உடனே 5 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் அளவுக்கு துருவன இஞ்சி பூண்டு, 2 பச்சை மிளகாய் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 1/2 கிலோ சிக்கன் கிளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்ப இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிக்கன் வேகும்போது லோ ஃப்ளேம்ல இருக்கட்டும். சிக்கன் வேகிறதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா சிக்கனை அப்படியே தண்ணி விடும், அந்த தண்ணியிலே நல்லா வெந்துடும். அதனால லோ ஃப்ளேம்ல இருக்கட்டும். இப்ப இந்த சிக்கன்ல 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்ப ஒரு 10 நிமிஷம் லோ ஃபிளேம்ல வேகட்டும். 10 நிமிஷம் ஆச்சு, ஓபன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் நல்லா தண்ணி விட்டுருக்கு, ஓரளவு வெந்துருச்சு. சோ தண்ணி எல்லாம் வத்துற அளவுக்கு இன்னொரு 10 நிமிஷம் லோ ஃபிளேம்லயே வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஆச்சு, மொத்தம் 20 நிமிஷம் லோ ஃபிளேம்ல வேக விட்டுருக்கோம். தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு. 1 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, பிரியாணி மசாலா தூள் 1/2 ஸ்பூன், அப்படி இல்லைன்னா கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலா வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு, இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சிக்கன் வறுவல் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாப்பூஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஈட் ஹெல்தி, திங்க் பெட்டர்.